கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நொறுங்கொண்ட ஆவியை ஆண்டவர் புறக்கணிக்கிறது கிடையாது. இன்னைக்கு ஒருவேளை உங்க ஆவி முறியப்பட்டு இருக்கு, உங்க இருதயம் நொறுங்கொண்டு இருக்குன்னா, யூ டோன்ட் நீட் டு ஃபியர் ஆர் அஃப்ரைட். நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணுதான், ஆண்டவருடைய சமூகத்துல யூ ஹேவ் டு ரெஸ்ட். அவருடைய பிரசனத்துல நீங்க அமர்ந்து இருக்கணும். எங்க தாவீது சொல்றாரு, நீ என்ன பண்ண மாட்டீர், நொறுங்கொண்டதும் நறுங்கொண்டதுமான இருதயத்தை நீங்க புறக்கணிக்க மாட்டீங்க. யூ வில் ரீபில்ட் அகெயின். நீங்க எங்க உடைக்கப்பட்டிருக்கீங்களோ, நொறுங்கொண்டு இருக்கீங்களோ, God's word is more than enough to give you life. கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு ஜீவனை உண்டாக்கவும் உங்க முறிந்த இருதயத்தை அது கட்டவும் போதுமானதா இருக்குது. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை ரெஸ்டோர் பண்ணுவான்னு நான் உங்களோடு கூட சேர்ந்து பிலீவ் பண்றேன். உங்க எல்லா சோர்வுகள், உங்க எல்லா ஃபெயிலியர்ஸ், உங்களுக்குரிய எல்லா தோல்விகள் கர்த்தர் நன்மையாய் மாற்றுகிறவரா இருக்கிறாரு. நீங்க சந்தேகப்படாம விசுவாசிங்க, and you will rejoice.